गजाननं भूतगणादि सेवितं कपित्थ जम्बूफलसार भक्षितं उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वर पाद पंकजं। எல்லாரும் எல்லாவும் பெற வேண்டும், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், சோதி மணி மாடன் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான் மறைகளோதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரம நடிகாட்டும் வேதம் அனைத்தும் வித்தாகும் கோதை தமிழ் ஐ ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு சூடிக் கொடுத்த சுடற்கொடி பாடி கொடுத்த பைக்கிளி ஆடிப்பூரத்தில் அவதார் பாடிய தமிழுக்கு ஆதார் சஹஸ்ரசீர்ஷா புருஷா சஹஸ்ராக்ஷ சஹஸ்ரபாத் சபாமிம் விஷ்வதோ வ்ருத்வா அத்யதிஷ்டத் தசாங்குலம் புருஷ ஏவேதகும் சர்வம் யத் பூதை யச்ச பவ்யம் உதாமிருதத்வஸ்யேஷானஹ யதன்னேனாதிரோஹதி ஏதாவானஸ்ய மஹிமா அதோத்யாயாகஶ்ச பூருஷஹ பாதோஸ்ய விஶ்வபூதானி த்ரிபாதஸ்யாம்ருதம் திவி த்ரிபாதோத்வ உதை புருஷஹ பாதோஸ்யேஹ பபாத் புனஹ ததோ விஶ்வம் வ்யக்ராமத் சாசனானசனே அபி தஸ்மாத் விராட ஜாயத விராஜோ அதிபூருஷஹ சஜாதோ அத்யரிஷ்யத பஷ்சாத் பூமிமதோ புரஹ யத் புருஷேன ஹவிஷா தேவா யஜ்ஞமதம் வத வசந்தோ அஸ்யாசீராஜ்யம்
ग्रीष्मजिध्मशरद्धविः सप्तास्यासन्परिधयः त्रिःसप्तसमिधः कृताः देवाय यज्ञन्तं वानाः अपध्नन् पुरुषं पशुं तञ्यज्ञं बर्हिषि प्रोक्षन् पुरुषं जातमग्रतः तेन देवा अयजन्त साध्या ऋषयश्च ये तस्माद्यज्ञात् सर्वहुतः संभृतं वृषदाज्यं पशोगस्तागश्चक्रे वायव्याने आरण्यां ग्राम्याश्च ये तस्माद्यज्ञात् सर्वहुतः ऋचःसामानिजज्ञिरे छन्दागुंसिजज्ञिरे तस्मात् यजुस्तस्मादजायत तस्मादश्वा अजायन्त ये केचो भजादतः गावो हजज्ञिरे तस्मात् तस्माज्जाता अजावयः यत्पुरुषं व्यदधुः कतिधा व्यकल्पयन् मुखं किमस्य कौ बाहू काहूरूपादा उच्येते ब्राह्मणोऽस्य मुखमासीत् बाहूराजन्यः कृतः भूरोतदस्य यद्वैष्यः पद्भ्यागुं शोद्रो अजायत चन्द्रमा मनसो जातः चक्षोः सूर्यो अजायत मुखादिन्द्रश्चाग्निश्च प्राणाद्वायुरजायत नाभ्या आसीदन्तरिक्षम् शेष्णाद्योः समवर्तत पद्भ्यां भूमिर्दिश श्रोत्रात् तथा लोकागुम् अकल्पयन् वेदाहमेतं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसस्तु पारे सर्वाणि रूपाणि विचित्य धीरः नामानि कृत्वाभिवदन् यदास्ते धाता पुरस्ताद्यमुदा जहार शक्रः प्रविद्वान् प्रदिशश्च तस्रः तमेवं विद्वानमृत इह भवति नायः पन्था अयनाय विद्यते यज्ञेन यज्ञमयजन्त देवाः तानि धर्माणि प्रथमान्यासन् ते हनाकं महिमानः सचन्ते यत्र पूर्वे साध्याः सन्ति देवाः अद्भ्यः सम्भोधः पृथिव्यैरसाश्च विश्वकर्मणः समवर्धताधि तस्य त्वष्टा विदतद्रूपमेति तत्पुरुषस्य विश्वमाजानमग्रे वेदाहमेतं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसः परस्तात् तमेवं विद्वानमृत इह भवति नायः पन्था विद्यते जनाय प्रजापतिश्चरति गर्भे अन्तः अजायमानो बहुधा विजायते तस्य धीराः परिजानन्ति योनिम् मरीचीनां पदमिच्छन्ति वेधसः यो देवेभ्य आतपति यो देवानां पुरोहितः पूर्वो यो देवेभ्यो जातः नमो रुचाय ब्राह्मये रुचं ब्राह्मं जनयन्तः
deva agre tadabhruvan yasvaivam brahmano vidyat tasya deva asamvase krishchate lakshmishcha patnyau ahoratre pashve nakshatrani rupam ashvinau vyatam ishtam manidhana avum manidhana sarvam manidhana sahasrashirtam devam vishvaksham vishvasambhuvam vishvannarayanam devam aksharam paramam prabhum vishvatah paraman nityam vishvannarayanagum harim vishvamevedam purushastad vishvamupajivati patim vishvasyatmeshvaragum shashvatagam shivamachyutam narayanam mahajneyam vishvatmanam parayanam narayana param brahma tattvam narayanah parah narayana paro jyotiratma narayanah parah yaccha kinchit jagat yasmin drishyate shroyate viva antar bahishcha tat sarvam vyapya narayanasthitah adantam avyayam kavigum samudrentam vishvashambhuvam patmakosha pratigashagam hridayam chapyatho mukham atho nishyamitasyantunabhyamuparitishthati hridayam tadvijaniyat vishvasyayatanam mahat santatakum shilabhyastulam patyakoshasannibham tasyante sushiragum sukshmam tasmin sarvam pratishthitam tasya madhye mahanagnir vishvakshir vishvato mukhah sokrabhuk vibhajan dirtannaharam ajarakkavih santapayati svandehamapatadalamastakam tasya madhye vanhishika anilo ardhva vyavasthitah nilato yada madhyastha vidyulleke vabhasvara nivarasuka paddhanvi pita bhasya tanupama tasya shikhaya madhye parama atma vyavasthitah sa brahma sa shivasendra sokshara paramasvarad hridagam satyam param brahma purusham krishna pingalam urdhvaretam virupaksham vishvarupaya vai namaha om narayanaya vidmahe vasudevaya dhimahi tanno vishnu prachodayat om narayanaya vidmahe vasudevaya dhimahi tanno vishnu prachodayat vishnortukam vishyani pravachaya pārthivāni vimame rajāgum siyo astabhaya duttaragum sadhastam vijakramānas tredharugāya vishnārarātamasi vishnā prishtamasi vishnāsya presto vishnāsya rasi vishnā dhruvamasi vaishnavamasi vishnavetva tadasya priyam abhivata asyam naro yatra devaya vopadanti
पुरक्रमस्य सखि बन्धुरिच्छा विष्णो पदे परमे मध्य उत्सह तदत् विष्णुस्तव देवीर्याय मृगान भीमर्कुचरा गिरिष्टाः यस्योरुषत्रिषु विक्रमणेषु अधिक्षिजन्ति भुवनानि विश्वा परामात्रया तनुवावृधाना न ते महित्वमन्वश्नुवन्ति उभे ते विद्मरजसि पृथिव्या विष्णा देवत्वम् परमस्य वित्से विचक्रमे पृथिवी मेघ एताम् क्षेत्राय विष्णुर्मनुषदशस्यन् ध्रुवदो अस्य गीरयोजना सह पुरक्षितिगं सुजनिमाजकार त्रिर्देवः पृथिवी मेघ एताम् विचक्रमे सतच्च संमहित्वा प्रविष्णुरस्तु तमसस्तवीजान् वेडग्गिह्यस्यस्थविरस्य नाम अथो देव अवन्तु न यथो विष्णुर्विचक्रमे पृथिव्याः सप्तधामभिः इदं विष्णुर्विचक्रमे त्रेधानि दधे पदम् सबोढमस्य पागुं सुरे त्रीणि पदा विचक्रमे विष्णुर्गोपा अदाभ्यः ततो धर्माणि धारयन् विष्णोः कर्माणि पश्यत यतो स्मृतानि पश्पशे इन्द्रस्य युज्यः सखा तद्विष्णोः परमम् पदगुं सदा पश्यन्ति सूरयः दिवेव चक्षुरादतम् तद्विप्रासो विपन्यवाजाग्रवागुं सत्स्वमिन्धत् विष्णोर्यत्परमम् पदम् हिरण्यवर्णाम् हरिणीम् तु वर्णरजतश्रजाम् चन्द्राम् हिरण्मयीम् लक्ष्मीम् जातवेदो महावह ताम् महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनी यस्याम् हिरण्यम् विन्दजङ्गामश्वम् पुरुषानः अश्वपूर्वाम् रथमध्याम् हस्तिनाथ प्रबोधिनी श्रियम् देवीमुपह्वजे श्रीर्मा देवीर्जुषता काम् सोऽस्मिताम् हिरण्यप्रागारामात्राम् ज्वलन्तीम् तृप्ताम् तर्पयन्तीम् पद्मे स्थिताम् पद्मवर्णान्तामिगोपक्वये श्रियम् चन्द्राम् प्रभातान्यशसा ज्वलन्तीम् श्रियम् लोके देवजुष्टामुदाराम् ताम् पद्मनेमीम् शरणमहम् प्रपद्ये लक्ष्मीर्मे नश्यताम् त्वाम् मृणे आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्तव वृक्षोऽथ बिल्वः तस्य फलानि तपसानुदन्तु मायान्तराजाश्च बाह्या लक्ष्मीः उपैतु माम् देवसखः कीर्तिश्च मनिना सह प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिवृद्धिम् दधातु मे क्षुत्पिपातामलाम् ज्येष्ठामलक्ष्मी नाशयाम्यहम् अभूतिमसमृद्धिम् च सर्वा निर्णुत मे गृहात् गन्धद्वाराम् दुराधर्षाम् नित्यपुष्टाम् करीषिणी
ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாமிகோபக்வஜஸ்ரிஜம் மனசக் காமமாகோதிம் வாசஸ் சத்யமசீமஹி பசூனாம் ரூபமன்னஸ்ய மஹேஸ்ரீ ஸ்ரயதாம் யஶஹ கர்தமேன பிரஜா பூதா மதி சம்பவ கர்தமா ஸ்ரிஜம் வாசய மே குலே மாதரம் பத்மமாலினீ ஆபஸ்ரிஜந்தஸ்னிக்தானி சிக்லே தபச மே கிருஹே ஸ்ரிஜ தேவீம் மாதரம் ஸ்ரிஜம் வாசய மே குலே ஆர்த்ராம் யஃ கரணீம் ஜஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீ சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மஹாவஹ. திருவாடி பூரத்து செகத்துதித்தாள் வாழி திருப்பாவை முப்பது செப்பினாள் வாழி பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழி பெரும்புதூர் மாமுனிக்கும் பின்னானாள் வாழி ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழி உயரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழி. ஆழ்வார்கள் மங்களாசாசனம் அருளிய திருத்தலங்கள் திவ்ய தேசங்கள் என்று திக்கெட்டும் போற்றப்படுகின்றன. திவ்ய தேசங்கள் 108. அவற்றுள் சிறப்பு வாய்ந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்ய தேசம். ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்ய தேசத்திலே பெரிய திருவடியான கருடாழ்வாரின் அம்சமாய் அவதரித்தவர் பெரியாழ்வார். விஷ்ணு சித்தர் என்று போற்றப்பட்டவர். சிறுவயது முதற்கொண்டே பகவானிடம் மிகுந்த பக்தி பூண்ட பெரியாழ்வார் அழகிய நந்தவனம் அமைத்து வட பெருங்கோயிலுடையானுக்கு மாலை கைங்கரியம் செய்து வந்தார். பகவானின் நியமனப்படி மதுரையம்பதிக்கு சென்று வல்லபதேவ பாண்டிய மன்னனின் அவையில் அங்கு குடிமையிருந்த அனைத்து வித்வான்களும் இசைந்து ஏற்றுக்கொள்ளும்படி நாராயணனே பரம்பொருள் என்று பரதத்துவ நிர்ணயம் செய்தார். மன்னனும் அவரை கௌரவிக்க எண்ணி தம் பட்டத்து யானைமே பெரியாழ்வாரை ஏற்றி ஏனைய வித்வான்கள் புடை சூழ நகர்வலமாக அழைத்து வரப்பெற்றார். பகவானும் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேதராய் திவ்யாயுதங்களை தரித்தவராய் கருடாரூடராய் வானிலே எழுந்தருளி பெரியாழ்வாருக்கு திருக்காட்சி பொழிந்தருளினார். பகவானை தரிசித்த பெரியாழ்வார் எம்பெருமானின் எழிலுக்கு கண்ணீரு பட்டுவிடுமோ என அஞ்சி அவருடைய திவ்ய மங்கள ரூபம் நிலை பெற்றிருக்கும் வகையில் பட்டத்து யானை மீது இட்டிருந்த மணிகளையே தாளமாக கொண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல்லா இரத்தாண்டு எனும் திருப்பல்லாண்டு பாடி அருளினார். அதன் பின்னர் ஸ்ரீவில்லிபுத்தூர் எழுந்தருளி பாண்டியன் அரசவையில் பரிசாக பெற்ற பொற்கிழியை கொண்டு வடபெரும் கோயிலுடையானுக்கு அரிய பல திருப்பணிகளை செய்து உயர்ந்த கோபுரத்தையும் அமைத்தார். ஸ்ரீமத் பாகவத சாரமான பெரியாழ்வார் திருமொழியையும் அருளி செய்தார். விஷ்ணு சித்தராகிய பெரியாழ்வார் தம் நந்தவனத்தில் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு துளசி செடியின் அடியில் கலி பிறந்து 98வதாக நிகழ்ந்த நள வருடத்தில் ஆடி மாதம் 8ஆம் நாள் சுக்லபக்ஷம் பஞ்சமி திதி செவ்வாய்க்கிழமை கூடிய பூர நட்சத்திரத்தில் பூமி பிராட்டியின் அம்சமாய் அவதரித்தருளினார் ஸ்ரீ ஆண்டா. பெரியாழ்வாரும் அக்குழந்தைக்கு கோதை என்று திருப்பெயரிட்டு அன்போடு வளர்த்து வந்தார். கோதையும் தம் தந்தையைப் போலவே கண்ணபிரானிடம் ஆழ்ந்த அன்பு கொண்டவளாய் விளங்கினார். அந்த அன்பே பேரன்பாய் பக்தி மிகுந்த காதலாக பரிணமித்தது. கண்ணபிரானையே மணாளனாக அடைய வேண்டும் என்றும் ஆர்வம் கொண்டார் கோதை. கோதை தம் தந்தையாகிய பெரியாழ்வார் வடபெரும் கோவிலுடையானுக்கு சாட்டுவதற்காக தொடுத்து வைத்திருந்த பூமாலைகளை எடுத்து அணிந்து கொண்டு தாம் கண்ணபிரானுக்கு ஏற்ற மணப்பெண்தானா என்று அழகு பார்த்தார். இதனை அறிந்தார் பெரியாழ்வார், மனம் வருந்தினார். அம்மாலைகளை பகவானுக்கு சமர்ப்பிக்காமல் இருந்தார். அன்று ஆழ்வாரின் கனவில் தோற்றமானார் பகவான். தமக்கு கோதை சூடி களைந்த மாலையே மிகவும் உகப்பு என அருளி செய்ய அன்று முதல் கோதை ஆண்டாள் என்றும் சூடி கொடுத்த நாச்சியா என்றும் போற்றப்பட்டார். மனப்பருவத்தினை அடைந்த ஆண்டா மானிடவர்க்கென்று பேச்சுபடில் வாடகில்லே என்று உறுதி கொண்டார். திருவரங்கனையே மணாளனாக பெற விரும்புவதால் தம் தந்தையிடம் விண்ணப்பித்தார். திருவரங்கத்து எம்பெருமானும் பெரியாழ்வாரின் கனவில் தோன்றி கோதையை தாம் மணந்து கொள்வதாகவும் கோதையை அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கம் வருமாறும் அருளி செய்தார். ஆழ்வாரும் கோதையை அழைத்து கொண்டு திருவரங்கம் எழுந்தருளினார். அவர்கள் வந்த பல்லக்கில் திருவரங்க காவேரியின் சமீபத்தில் அந்த பல்லக்கு அடைந்த பொழுது அதிலிருந்த ஆண்டாள் மறைந்து விட்டார். பல்லக்கில் ஆண்டாளை காணாத பெரியாழ்வார் திருவரங்க எம்பெருமானின் சன்னதிக்கு சென்று மனம் வருந்தி பிரார்த்தித்தார்.
எம்பெருமானும் ஆண்டாள் தமக்கு திருவடி கைங்கரியம் செய்து கொண்டிருப்பதை காட்டி அருளினார். அத்திருக்காட்சியை தரிசித்த பெரியாழ்வார் மனம் மகிழ்ந்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர் எழுந்தருளினார். ஆண்டாளை மனம் செய்ய வேண்டும் என பகவானிடம் பிரார்த்தித்தார். பகவானும் பங்குனி உத்திர நன்னாளில் கருடாரூடனாய் சமஸ்த தேவர்களுடன் ஸ்ரீவில்லிபுத்தூர் எழுந்தருள் ஆண்டாளை திருக்கல்யாணம் செய்து கொண்டு அருளினார். இன்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருத்தலத்திலே அழகே உருவான ஸ்ரீ ஆண்டாளுடனும் கருடாழ்வாருடனும் திருக்கரத்தில் செங்கோல் ஏந்தி ஸ்ரீரங்கநாதன் ரெங்க மன்னனார் ராஜகோபாலனார் சம ஆசனத்திலே எழுந்தருள் திருக்கல்யாண திருக்கோலத்திலே சேவை சாதித்தருளுகின்றார். ஸ்ரீவில்லிபுத்தூர் அருள்மிகு ஆண்டாள் அவதரித்த திருத்தலம் திருப்பூர நந்தவனம். அவதார திருத்தலத்திலே ஆண்டாளின் திருச்சன்னதி அருள்மிகு நாச்சியார் திருக்கோயிலுக்கும் அருள்மிகு வடபெருங்கோயிலுடையார் திருக்கோயிலுக்கும் மத்தியில் இதய கமலம் போல அமைந்தருளி இருக்கின்றது ஆண்டாள் அவதரித்த திருத்தலம். ஆண்டாள் அவதரித்த திருத்தலத்தில் திருச்சன்னதியில் சூடிக் கொடுத்த சுடர்கொடி பாடிக் கொடுத்த பைங்கிளி ஸ்ரீ ஆண்டாள் எழுந்தருளி சேவை சாதித்தருளுகின்றார். திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழி திருப்பாவை முப்பது செப்பினாள் வாழி பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழி பெரும்புதூர் மாமுனிக்கும் பின்னானாள் வாழி ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழி உயரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழி. மதம் என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே சடங்கை வெவ்வேறு விதமாக அமைக்கிறது. உதாரணமாக சஷ்டி அப்தபூர்த்தி என்ற 60வது ஆண்டு நிறைவை பெண்களும் ஏன் கொண்டாடக்கூடாது? நம்மளுடைய சனாதனமான மதம் மனுஷ வாழ்க்கையை சொல்லும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்தில் என்னென்ன செய்யணும்னு சாஸ்திரங்கள் ரீதியாக நமக்கு உணர்த்துறது. சாஸ்திராயச்ச சுக்காயச்ச சாஸ்திரம் எடுத்துட்டேன்னா நமக்கு என்ன சுகமோ அது தான் போதிக்கிறது. ஒரு நண்பனாக, ஒரு தாயாக, ஒரு தந்தையாக சில இடங்கள்லாம் கண்டிக்கும். இதை செய்யணண்டா, இதை செய்யாமல் இருக்கப்படாதரா, இதை செஞ்சு தான் ஆகணும். அனுஷ்டானம் சொல்லும்பொழுது இதை செஞ்சு தான் ஆகணும்ன்றது. அதுக்கு எந்த விதமான பிரதிபலனும் இல்லை, அந்த குறைச்ச இது பண்ணுறதுக்கோ அதை ஒத்துக்கிறது இல்லை. இதை தான் செய்யணும், தந்தை மாதிரி கண்டிப்பாக இருக்குது.
சில இடங்களில் குரு மாதிரி உபதேசம் பண்ணுறது, நீ இதை பண்ணிடா இது உனக்கு நல்லது நடக்கும். அப்படி சொல்லும் பொழுது மனுஷ வாழ்க்கையில் ஒவ்வொரு வருடமும் அவளுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அவள் என்ன மாதத்தில் ஆவணி மாதம் பிறந்தாள்னா ஆவணி மாதம், ஆடி மாதம்னா ஆடி மாதம், புரட்டாசி மாதம்னா புரட்டாசி மாதம், அந்த மாதத்தில் வரக்கூடிய அவளுடைய நட்சத்திரத்தன்னைக்கு ஆயுஷ ஹோமம்னு சொல்லியிருக்கு. வசதிப்பட்டவா பண்ணலாம், எனக்கு அதெல்லாம் வசதி கிடையாது சார், நான் எதுவும் செய்ய முடியாதுன்னா கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படி சொல்லின்னு இருக்கு. அப்படி ஒவ்வொரு வயசாக ஆகிட்டு வருது, 40 வயசு, 45 வயசு, 50 வயசு. அந்த 59வது வயசு வரும்பொழுது யமதர்மராஜா வந்து வேகமாக வரானா, அந்த ஜீவனை எப்படியாவது எடுத்துகிட்டு போகணும்னு. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கை ஆயுள்வாகம் சொல்லும் பொழுது 120 வருஷமாக சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. இன்றைக்கி யாரும் அது மாதிரி இருக்கிறது இல்லை, ஆனால் 120 வருஷங்கள் சொல்கிறது சாஸ்திரம். அதில் பாதி எவ்வளவு? 60. இந்த 60 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 59லேயே இந்த யமதர்மராஜா வேகமாக வரானான், இந்த உயிரை எடுத்துகிட்டு போகணும்னு. அவன் உக்ரமாக வர்றதுனால தான் அந்த சமயத்தில் உக்ரரத சாந்தி, உக்ரரத சாந்தின்னு சொல்லியிருக்கா, அந்த சாந்தி பண்ணணும்னு சொல்லியிருக்கா. சாந்தின்றது என்ன? ஒரு கார் இருக்குது, தன்னுடைய இலக்கை அடையணும், அந்த இலக்கை அடையணுன்றதுக்கோசரம் பாதையில் போகும்பொழுது ரொம்ப வேகமாக போயிட்டே இருந்தா ஏதாவது ஒரு இடத்துல மோதிடுவா இல்லையா, அதனால் என்ன பண்ணுறா ரோட்டில் அங்கங்கே ஸ்பீட் பிரேக்கர், அந்த வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கோசரம் ஒவ்வொரு இடத்துல ஒரு தடை வச்சுருக்கா. அது மாதிரி வாழ்க்கை பயணம் வேகமாக போயின்னு இருக்கும் பொழுது அந்த வாழ்க்கை பயணம் சுகமாக அமையறதுக்கோசரம் அந்த குறிப்பிட்ட வயதானவுடனே ஒரு சாந்தி பண்ணணும்னு சொல்லியிருக்கா, அது உக்ரத சாந்தி. அடுத்தது 60வது வயசு பூர்த்தியானவுடனே சஷ்டியப்த பூர்த்தின்னு சொல்கிறது நம்ம சாஸ்திரம். இந்த சஷ்டியப்த பூர்த்தின்றது வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே தான் பண்ணிக்கணும். ஒருவேளை ஆண் ஒண்டி இருந்து அந்த பெண் குழந்தை சுவாமிகிட்ட போயிருந்தா அவருக்கு சஷ்டியப்த பூர்த்தி பண்ண முடியாது. அதே மாதிரி பெண் ஒண்டி இருந்து ஆண் இல்லைன்னா அந்த சஷ்டியப்த பூர்த்தி பண்ண முடியாது. ஏன்னா அந்த சஷ்டியப்த பூர்த்தின்றது வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேலே வரக்கூடிய சாந்தி. இப்போ குழந்தைகள்லாம் இருக்குது, சின்ன வயசில் நமக்கு கல்யாணம் ஆறுது, கல்யாணம் ஆரிச்சு குழந்தைகள்லாம் இல்லை, அந்த குழந்தைகள்லாம் தலையெடுத்து நமக்கு அந்த 60 வயசு பூர்த்தியாகும்பொழுது நமக்கு அந்த கல்யாணத்தை திருப்பி பண்ணி வைக்கிறா. அப்போ ரெண்டு பேரும் தம்பதிகள் இருந்து தான் ஆகணும். அப்படி இருக்கும்பொழுது அந்த மாங்கல்ய தாரணத்துக்கு பிரதானம் சொல்கிறா சஷ்டிப்த பூர்த்தியில். பீமரத சாந்திக்கோ அல்லது சதாபிஷேகம்னு சொல்லக்கூடிய 80வது வயசில் பண்ணக்கூடிய விழாவுக்கோ மங்கல்ய தாரணம் கிடையாது, சஷ்டியப்த பூர்த்திக்கு தான் உண்டு. அதனால் சஷ்டியப்த பூர்த்தின்னு சொல்லும்பொழுது ஆண் பெண் ரெண்டு பேருமே இருக்கணும். அதில் சில தானங்கள்லாம் பண்ணுவா, நிரீக்ஷண தானம், சொர்ண தானம், ரஜத தானம், சயன தானம், இதெல்லாம் எதுக்கு பண்ணுறது? தானம் எதுக்கு பண்ணுறது? சில பேருக்கு தூக்கமே வராது, 50 வயசு 55 வயசு ஆகிதான் தூங்கவே மாட்டா, கேட்டாலாம் எனக்கு தூக்கமே வரல சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யாராவுடைய தூக்கத்தையாவது வா கெடுத்திருப்பா. வள்ளலார் சுவாமிகள், வடலூர் ராமலிங்க பிள்ளை வள்ளலார் சுவாமிகள் சொல்லும்போது சொல்வார், நல்ல மரத்தை நான் வெட்டிட்டனோ, ஒருத்தனுக்கு சாதம் போடாமல் இருந்துட்டனோ, ஒரு தானம் பண்ணுறச்சே நான் திரும்பி பார்க்காம இருந்தனோ, இதுக்கோசரம் எனக்கு பிறப்பு கொடுத்துட்டியா, பெருமானே பெருமானேன்னு கதறுவா. இந்த பிறப்பு எப்படி வாய்ச்சதுன்னு தெரியாது, யாருக்காவது நம்ம தீங்கிழச்சிருக்கலாம், அதனால் தோஷங்கள் ஏற்பட்டிருக்கும், அந்த தோஷமாகப்பட்டது உபாதைகளாக வரும். அப்படி உபாதைகள் வரும்பொழுது தூக்கம் வராது, அதுக்கு தான் சயனதானம்னு சொல்லக்கூடிய தலகாணி மெத்தை இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது. எந்த தான கர்மங்கள் பண்ணாலும் தனி மனுஷனாக புருஷனாகவோ ஸ்திரீயாகவோ இருந்து பண்ண முடியாது, ஆண் பெண் ரெண்டு பேர் இருந்தால் தான் செய்ய முடியும். எப்படி சிவசக்தி ஐக்கியமாக சொல்கிறான், சுவாமியும் அம்பாள் சுரூபமாக சொல்கிறான், அப்படி தானம் பண்ணும்பொழுது அது உயர்ந்ததாகிறது. அது மாதிரி சொல்லும்பொழுது நிரீக்ஷ தானம், நிரீக்ஷண தானம்னு ஒன்று பண்ணுவாள், ஒரு இரும்பு வானலியில் எண்ணெயை வச்சு தன்னுடைய முகத்தை பார்ப்பா,
முகத்தை பார்த்துட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பிராமணனுக்கு கொடுப்பா. அது மாதிரி கொடுக்கும் பொழுது அவளுடைய எல்லா விதமான திருஷ்டி தோஷங்களும் எல்லா விதமான சரீர உபாதைகளும் அது வழியாக போயிடுறது. அப்படி அந்த தானங்கள்லாம் சொல்லியிருக்கு. அந்த தானங்கள்லாம் சொல்லும் பொழுது அவள் ரெண்டு பேரும் அவசியம் இருக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த கலசத்தை பார்த்தேன்னா பூஜை பண்ணுவாள். அமிர்த மிருத்துஞ்சயேஸ்வரர் சொல்லக்கூடிய திருக்கடையூரில் இருக்கக்கூடிய சுவாமி, பாலாம்பாள்னு சொல்லி அம்பாள், இது ரெண்டுத்தையும் பூஜை பண்ணி அந்த தம்பதிகளை உட்கார வச்சு அந்த தம்பதிகளுடைய சிரசில் அந்த ஜலத்தை விடுவாள். அப்படி விடும்பொழுது 27 நட்சத்திரங்கள், ஆயுர் தேவதை, சம்வத்சர தேவதைகள், இப்படி எல்லாத்துக்கும் பூஜை பண்ணுவாள். சப்த சிரஞ்சீவி சொல்லக்கூடிய 7 சிரஞ்சீவிகள் இந்த உலகத்தில் இருந்துகிட்டே இருக்காளாம். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவளும் இருக்காளாம். அந்த சிரஞ்சீவிகளுக்கெல்லாம் பூஜை பண்ணி, நட்சத்திரங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணி, ராசி மண்டலத்துக்கெல்லாம் பூஜை பண்ணி, சம்வத்சர தேவதைகள்லாம் ஆராதனை பண்ணி, நவகிரகங்களுக்கு ஆராதனை பண்ணி, கணபதிக்கு ஆராதனை பண்ணி, இந்த கலசங்கள் எத்தனை ஜலத்தையும் இந்த தம்பதிகளை உட்கார வச்சு அவள் சிரசில் அந்த ஜலத்தை விடுவாள். அதுக்கப்புறம் மாங்கல்ய தாரணம் அப்படிலாம் சொல்லியிருக்கு. அதனால் இந்த சஷ்டிப்த பூர்த்தின்றது வந்து ஆணுக்கு மட்டுமோ அல்லது பெண்ணுக்கு மட்டுமெல்லாம் செய்ய முடியாது. தம்பதியாக இருந்தால் தான் செய்யலாம். இல்லை, அது மாதிரி இல்லை சார், என்ன பண்ணுறது அப்படின்னு நாம் கேட்டோன்னா ஆயுஷ ஹோமம் பண்ணிக்கலாம். யோ பிரம்மா பிரம்மணோ ஜகார பிராணைசிர கிருத்திவாசாக பினாகி ஆயுஷ சுக்தம்னு சொல்லுவார். அந்த ஆயுர் தேவதையை ஆவாகனம் பண்ணி அவளுக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துடைய தேவதையை அந்த கலசத்தில் ஆவாகனம் பண்ணி, அந்த நட்சத்திரத்தையும் ஆவாகனம் பண்ணி, அந்த தேவதைக்கு அதி தேவதையாக இருக்கக்கூடிய தேவதைகளை ஆவாகனம் பண்ணி, உபாங்க தேவதைகளை ஆவாகனம் பண்ணி, அந்த ஆயுர்காரகனில் துர்க்கையை ஆவாகனம் பண்ணி, கணபதி ஆவாகனம் பண்ணி, துர்க்கையத்துக்கு ரக்ஷகி, ஒரு ஜீவன் இருக்குன்னா அந்த அதை காக்கக்கூடிய ரக்ஷையாக இருக்கக்கூடிய துர்க்கை. துர்க்கைன்னு சொன்னோன்னா துர்க்கம்னு பேர். அந்த காலத்தில் பார்த்தேன்னா ராஜாக்கள்லாம் அக்னி துர்க்கம், வாயு துர்க்கம், ஜல துர்க்கம் அப்படின்னு வச்சுட்டுருப்பா. துர்க்கம்னா சுற்றுச்சுவர். அந்த ராஜா இருக்கான்னா அந்த ராஜாவை சுற்றி அக்னினால் நெருப்புனால் கோட்டை இருக்கும், அப்புறம் ஜலத்தினால் கோட்டை, இதெல்லாம் தாண்டிட்டு தான் ராஜா கிட்டே போக முடியும். அது மாதிரி இருக்கக்கூடியவள் இந்த துர்க்கை. நமக்கு வரக்கூடிய இடர்கள்லாம் நீக்கிறாளாம். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தேன்னா துர்க்கைக்கு தனி சன்னதி இருக்காது. எந்த சிவாலயத்தில் போனாலும் சுவாமியுடைய சுற்றுச்சுவரில் தான் துர்க்கை இருப்பாள். தனி சன்னதின்றது அவளுக்கு கிடையாது. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் ஆவாகனம் பண்ணி அந்த ஆயுர் தேவதையை பூஜை பண்ணி, அந்த ஆயுர் தேவதைக்கு ஆகுதியெலாம் ஹோமம் பண்ணி, நம்மளுடைய வைதீக மதமாக இருக்கட்டும், ஆகமத்திலையாக இருக்கட்டும், பூஜை பண்ணால் அதுக்கு யஜ்யம் பண்ணணும்னு சொல்கிறது, ஹவனம் பண்ணணும். அந்த அக்னியில் தேவதைகள்லாம் ஆவாகனம் பண்ணி, அக்னிக்கு ஆகுதி கொடுத்து, அந்த தேவதையை ஆவாகனம் பண்ணி ஆகுதி கொடுத்து, இதை எடுத்துகிட்டு வந்து கலசத்தில் சமர்ப்பணம் பண்ணி, வேத மந்திரங்களால் அதை சந்தோஷப்படுத்த செய்து, தமிழ் வரைகளால் அதை சந்தோஷிக்க செய்து, இந்த ஜலத்தை வந்து அவள் மேலே சேர்ப்பாள். அது செய்யலாம் ஆயுஷ ஹோமம்னு. அதனால் பெண்களுக்கு உண்டி தனியாக சஷ்டிப்த பூர்த்தின்றது சொல்லப்படலை. அது மாதிரி ஆண்களுக்கும் தனியாக சஷ்டிப்த பூர்த்தின்னு சொல்லலை. விடை தேடும் வினாக்கள், வினாக்களை அனுப்ப வேண்டிய முகவரி, அருள் நேரம், ஜெயா டிவி, தபால் பெட்டி எண் 3173, சென்னை 632. மின்னஞ்சல் அருள் நேரம் ஜெயா டிவி 2015@gmail.com.